steep hike. இது வந்து ஒரு ரிசார்ட். இவ்வளோ தூரம் வந்து ரிமோட்டில் வந்து அவங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் தான் இங்கே வந்து தங்குறது. ஆமாம் நெக்ஸ்ட் லெவல். பட் அவங்களுக்கு எல்லாமே ஃபுட்டு எல்லாமே அவங்களுக்கு கேட்டர் பண்ணுறோம். ஓகே வெரி குட். முன்னாடி எல்லாம் வண்டி ஓட்டுறதுல முன்னாடி ஒரு 10-12 வருஷம் முன்னாடி நாங்கள் நடந்து போவோம். வெரி குட். நடந்து இந்த பங்களாதேவிக்கு 13 கிலோமீட்டர் நடந்து போவோம். போகிற வழியிலாம் தண்ணி இருப்பாங்க குடிக்கிறதுக்கெல்லாம். அதெல்லாம் குடிச்சு அந்த மலை மேலே போகும்போது இந்த சாப்பாடு கிடைக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு போய் லெமன் சாதம் வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் தயிர் சாதம், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் தக்காளி சாதம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் போய் கேரளா போட்டு பார்க்கலாம். கொஞ்சோண்டு கிடைச்சாலும் அது ரொம்ப டேஸ்ட்டு. சரி. ஆமாம் அவ்வளோ ஒரு ட்ரெக்கிங் பண்ணி போய் அங்கே